வணக்கம் மிஸ்டர் கமலகண்ணன். வணக்கம் சார். அதாவது இந்த கொட்டில் முறையில் வெள்ளாடு வளர்ப்பு ஆரம்பித்து 3 வருடங்கள் ஆகிறது, சரிங்களா? நீங்கள் வெள்ளாடு வளர்ப்பு ஆரம்பித்த 1.5 வருஷத்தில் நம்ம ஒரு பேட்டி எடுத்திருந்தோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அப்படி பார்க்கும்போது 3 வருடம். ஸோ நீங்கள் ஆரம்பிக்கும் போது எத்தனை தாயாடுகள் நமது பண்ணையில் இருந்துச்சு? இப்போ தற்போதைக்கு எத்தனை தாயாடுகள் இருக்குது? நம்ம ஆரம்பிக்கும் போது 25 ஃபீமேலும் ஒரு மேல் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் சார். இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 200 தாயாடு இருக்குது. 150 தாயாடு, ஒரு 50 குட்டிங்களும் இருக்குது. சரிங்க. ஒருவேளை இந்த வீடியோவுக்கு புதியதாக நிறைய நண்பர்கள் இருக்கலாம். நமது பண்ணை பெயர் எங்கு அமைந்துள்ளது அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள். எஸ்எஸ் கோட் ஃபார்ம், வில்லியம்பாக்கம், செங்கல்பட்டு சார். சரிங்க. அதாவது இந்த கொட்டில் முறை வெள்ளாடு வளர்ப்புனாவே லாபகரமாக இல்லை அப்படிங்கிறது ஒரு பரவலான கருத்து. ஒரு 10 பண்ணை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதில் 8 பண்ணை அந்த வருஷத்துலேயே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் லாபகரமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறதுலையும் ஒரு விதத்தில் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ மேய்ச்சல் முறைக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா செலவே கிடையாது. நம்ம நேரத்தை தான் நம்ம செலவிடுறோம். ஆடுகளுக்கு வெளியில் போய் மேய்ச்சிட்டு வரோம், திரும்ப வந்து இரவில் கட்டும்போது தண்ணி கூட நம்ம கொடுக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஆடுகளை வந்து இறைச்சிக்காக கொடுக்கும்போது அவங்க விலை கம்மியாக கொடுக்க முடியுது. நம்ம தொட்ட 90 இதில் வந்து செலவு தான் பண்ணுறோம். தீவனத்திலேருந்து கூலியால் போட்டு, இதுக்காக ஃபாடருக்குன்னு நிலம் ஒதுக்கி, இதுக்காக ஒரு ஷெட்டை போட்டு தாயாடை வாங்கி, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இல்லை இதில் உண்மையாலுமே லாபம் இருக்கா உங்களுடைய அனுபவத்தில்? ஏன்னா நீங்கள் 3 ஆண்டு கடந்து வந்திருக்கீங்கன்னா லாபம் இல்லாமல் இந்த தொழிலையும் பண்ண மாட்டீங்க ஒரு பக்கம். இதை எப்படி லாபகரமாக கொண்டு போகிறது? அதாவது என்னுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை லாபகரமாக போகலை, இல்லை க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதிக முதலீடு ஒரு காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து தினசரி நம்ம செலவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தீவன மேலாண்மையில் தான் நம்ம அதிகமாக செலவு பண்ணுறோம். தீவன செலவு அதிகம் பண்ணும்போது நமக்கு வந்து விற்கும் போது பார்த்திங்கன்னா 1-2க்கும் வரவு செலவு ஒன்றா இருக்கும், இல்லைன்னா செலவு அதிகமாக பண்ணியிருப்போம். உங்களுடைய தீவன மேலாண்மை என்ன, அதை பற்றி சொல்லுங்களேன். அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி கட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து என் கூட ஸ்டார்ட் பண்ணவங்களே ஒரு 5 பேர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து 5 பேர் ஒரே மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 2 பேர் மட்டும்தான் வச்சுருக்கோம். 3 பேர் வந்து அப்போயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதில் 2 பேரில் ஒருத்தர் வந்து இப்போ வந்து மினிமமாக வச்சு நடத்திக்கிறாரு. ஒரு 50 ஆடு மட்டும் வச்சுருக்கேன். இப்போ நம்மளது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு 200 தாயாடு கிட்ட வந்திருக்கு. அது வந்திருக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது 2 பேர் 3 பேர் ஸ்டார்ட் பண்ணவங்க வந்து சொந்த ஆள் யாருக்கிட்டுமே இல்லை. சரி. அவங்க வந்து கூலி ஆளுங்களை மட்டுமே நம்பியிருந்தாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்க ஆளுங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே சொந்த ஆள் மட்டும்தான். அதாவது ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா 3 விஷயம் மெயினாக பார்க்கணும். லேண்டில் வந்து தண்ணி இருக்கா ஃபஸ்ட்டு மெயின், அது தண்ணி இருக்கணும். செகண்ட் இது பார்த்திங்கன்னா ஆள், நம்ம சொந்த ஆள் கன்ஃபார்மாக இருக்கணும். தேர்டு வந்து லீஸுக்கு எடுக்கக்கூடாது லேண்டை. இப்போ என் கூட ஸ்டார்ட் பண்ணவங்க 3 பேர், ஒருத்தர் வந்து லீஸுக்கு எடுத்ததுனால பாதி ஃபார்ம் ஸ்டார்ட் ஆகும்போது அவங்க லேண்டு வந்து கொடுக்கல. சரிங்க. அதனால் அவர் விற்க வேண்டியதாக போச்சு. இன்னொருத்தர் வந்து மொத்தமே டிபெண்ட் பண்ணி தான் இருந்தார். கூலியாளர்களை மட்டுமே டிபெண்ட் பண்ணியிருந்தார். அப்படின்னும் போது அவருக்கு பார்த்தீங்கன்னா சடனாக பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ஆடு கிட்ட இறந்துருச்சு. சரிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோய் மேலாண்மையும் அவரால் பார்க்க முடியல. அது குட்டிங்க கரெக்டாக போடுதானே அவரால் ஃபாலோ பண்ண முடியல. எதுவுமே அவரால் ஃபாலோ பண்ண முடியல. அதனால் அவரும் க்ளோஸ் பண்ணிட்டார். அதாவது சொந்த ஆள் கன்ஃபார்மாக நம்ம கூட இருக்கிறாங்க, தண்ணி நல்லா இருக்குது, சொந்த லேண்ட் இருக்குது, சொந்த உழைப்பு இருக்குன்னா கன்ஃபார்மாக நீங்கள் பண்ணலாம். சரிங்க. இல்லைன்னா அது நீங்கள் வந்து இதை தவிர்த்துறது நல்லது. சரிங்க. நமது பண்ணையில் வந்து குட்டைகளோடு சேர்த்து 200 எண்ணிக்கையில் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. தீவனத்துக்காகன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை ஏக்கர் எதுக்கு வச்சுருக்கீங்க? இப்போதைக்கு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் இருக்குது. சரி. இப்போதைக்கு நம்ம போட்டிருக்கிறது வந்து ஒரு 2.25 ஏக்கர் போட்டிருக்கோம். என்னென்ன தீவனம் போட்டிருக்கிறீங்க? கோஎஃப்எஸ்எஸ் 29 போட்டிருக்கோம். சரி. அகத்தி கொஞ்சம் இருக்குது. சரி. சூப்பர் நேப்பியர் இருக்குது. சரிங்க. அப்புறம் மல்பெரி கொஞ்சம் போட்டிருக்கோம். என்ன விகிதாச்சார அளவில் நீங்கள் போட்டுக்கிறீங்க? அதாவது சூப்பர் நேப்பியர் அதிகமாக போட்டிருக்கிறீங்களா, இல்லை கோஎஃப்எஸ் 29 அதிகமாக போட்டிருக்கிறீங்களா? சூப்பர் நேப்பியர் தான் நாங்கள் அதிகமாக போட்டிருக்கோம். இதை ஏன் கேட்குறேன்னா, ஒரு ஆட்டு பண்ணையில் தினசரி செலவுன்னு பார்த்தீங்கன்னா தீவனம் தான். ஆமாம். அந்த தீவனம் நம்ம செலவிடுறோம். அதாவது குறைந்த செலவில் சத்தான உணவாக நம்ம எப்படி ஆடுகளுக்கு கொடுக்க போகிறோம், என்னென்ன பசுந்தீவனத்தை அதுக்கு தேவையானது கொடுக்க போகிறோங்கிறதுக்காக தான் இந்த கேள்வியே. ஓகே. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்து சூப்பர் நேப்பியர் அதிகமாக வச்சுருக்கீங்களா? ஆமாம். சூப்பர் நேப்பியர் வந்து அந்தளவுக்கு ஆடுகளுக்கு உடல் எடை கூடுறதுலையோ இல்லை ஆரோக்கியத்திலையோ சரியில்லைன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்களே. இல்லை, அந்த மாதிரி எதுவும் நம்ம அது யாரும் அதை பற்றி எதுவும் தெரியாதவங்க, ஃபீடை பற்றி தெரியாதவங்க சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. சரி. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தேன் லாஸ்ட் ஒரு சூப்பர் நேப்பியர் போட்டு ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. சரிங்க. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கோஎஃப்எஸ்எஸ் 29 தான் அதிகமாக போட்டு வச்சுருந்தோம். சரி. அது கூட பார்த்தீங்கன்னா சவுண்ட் கொஞ்சம் சுபா புல்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுருந்தோம்.
அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு தான் இப்போ நம்ம வந்து ஈல்டு கொஞ்சம் அதிகமாக வேணும். இப்போ ஆடு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக ஆக நமக்கு ஈல்டு கொஞ்சம் அதிகமாக வேணுன்றதுனால சூப்பர் நேப்பியர் போகணும். சூப்பர் நேப்பியர் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் போட்டிருக்கோம். சரிங்க. ஒரு அரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா கோஎஃப்எஸ் 29 போட்டிருக்கோம். சரிங்க. மீதி ஒரு அரை ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தி போட்டிருக்கோம். அகத்தி அப்புறம் மல்பெரி கொஞ்சம் போட்டோம். சரிங்க. மிக்ஸ்டு ரேஷியோவில் நாங்கள் இப்போ கொடுக்குறோம். அதாவது சூப்பர் நேப்பியரை விட சத்தானதுன்னு பார்த்தீங்கன்னா கோஎஃப்எஸ் 29 தான். உங்களுக்கு ஈல்டு வைஸ் வந்து உங்களுக்கு வந்து குறையறதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. பட் அதில் வந்து உங்களுக்கு க்ரூடு ப்ரோட்டீன்லேருந்து ட்ரை மேட்டர்லேருந்து எல்லாமே வந்து இது வந்து சிறப்பாக தான் இருக்குது. கோஎஃப்எஸ் 29க்கு அப்புறம் கோஎஃப்எஸ் 31ன்னு சொல்லிட்டு ஒரு கிராஸ் இருக்குது. நீங்கள் அதை முயற்சி செஞ்சு பாருங்கள். இதை விட 10% கூடுதலாக உங்களுக்கு வந்து ரிசல்ட்டும் இருக்குது. இதில் வந்து க்ரூடு ப்ரோட்டீன் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றபடி ட்ரை மேட்டர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். ஃப்யூச்சரில் நெக்ஸ்ட் இதில் போடும்போது அதையும் நான் போட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் இதில் ஃபீட்பேக் சொல்கிறேன் சார். சரிங்க. அடுத்தது இதை வந்து நம்மளுடைய சொந்த இடத்துலையோ இல்லை லீஸ்க்கு எடுத்த நிலத்திலையோ நம்ம வந்து பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி தண்ணி வசதி இருந்து அதில் மண் வளம் நல்லா இருந்ததுன்னா நமக்கு வந்து உற்பத்தி பண்ணிட முடியும். என்னதான் நம்ம பசுந்தீவனம் போட்டாலும் வெளியிலேருந்து நம்ம அடர் தீவனம் வாங்கி ஆடுகளுக்கு கொடுக்காம இந்த கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் ஆடுகள் வந்து சாத்தியம் இல்லை. அதாவது தானியங்கள் இல்லாமல் நீங்கள் என்னென்ன தீவனம் வெளியிலேருந்து வாங்குறீங்க, என்ன செலவு பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். வெளியிலேருந்து வாங்கினீங்கன்னா நாங்கள் பொட்டுலாம் கொஞ்சம் வாங்குவோம். சரி. இந்த தோரம் பொட்டுலாம் கொஞ்சம் வாங்குவோம். கொஞ்சம் புண்ணாக்கு கொஞ்சம் வாங்குவோம். சரி. சால்ட்டு கொஞ்சம் வாங்குவோம். மரவள்ளிக்கு திப்பிலாம் கொஞ்சம் வாங்குவோம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சரி கூட சால்ட்டு தாது உப்புலாம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரேஷியோட தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணி கொடுப்பீங்க? தண்ணியில் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் அடர் தீவனம் தனியாக அதுக்காக நீங்கள் தண்ணி எதுவும் போடுறது இல்லை. சரிங்க. ஒரு பகல் டைம் ஒரு 11 மணி போல் அதுக்கு தண்ணி எப்போ அதிகமாக தேவைப்படுதோ அந்த ஒரு டைம் மட்டும் நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுவோம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் அது கொடுக்குறீங்களா? ஒரு வேளை மட்டும்தான். அது போதுங்களா? அது போதும். நாங்கள் அதுக்கு வந்து ஒரு 4-5 மணிக்கு தண்ணியை வச்சு பார்த்துருக்கோம். அது எதுவுமே குடிக்கிறது இல்லை. அதுக்கு போதுமான சஃபிஷியண்டான தண்ணி அதுக்கு தேவைப்படுது, குடிச்சிருது. சரிங்க. அதாவது உங்களுடைய ஆடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தாயாடுகள்லேருந்து இந்த கிடாக்கள்லேருந்து எல்லாமே ஆரோக்கியமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த தீவனத்தை சாப்பிட்டு இந்த அளவுக்கு சத்து இருக்குன்னு சொல்கிறது ரியலி ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. அதே நேரத்தில் இந்த பீர் மாட்டெல்லாம் வந்து கொடுக்கறது ஆடுகளுக்கோ மாடுகளுக்கோ நல்லதில்லை. ஒரு தொடர்ந்து கொடுக்கறதுனால அதனுடைய வளர்ச்சியில் பாதிக்குதுன்னு சொல்கிறாங்களே, உங்களுடைய கருத்து என்னங்க? அந்தமாரி எதுவும் எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியல. நாங்கள் அதை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இல்லாமல் இன்னொரு 4-5 இன்க்ரீடியன்ஸ் கூடுதலாக நீங்கள் பொட்டுலேருந்து நீங்கள் வந்து அடுத்தது கடலை புண்ணாக்குலேருந்து சேர்த்து தான் நீங்கள் கொடுக்குறீங்க. செலவுகளை ஒரு பக்கம் குறைக்கிறீங்க, இதை கொடுக்குறீங்க. பட் பரவலான கருத்து பார்த்தீங்கன்னா பீர் மாட்டெல்லாம் வந்து ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் கொடுக்கக்கூடாது. அதுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா புழுங்களாம் கொஞ்சம் ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் அதிகமாகும். சரி. அது அதிகமாக ஆகும்போது பார்த்தீங்கன்னா டிவார்மிங் வந்து நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா 3 மந்த் 4 மந்த்ஸ் ஒரு வாட்டி கொடுப்பாங்க. சரி. நம்ம வந்து 1.5 மந்த்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போகும். ஒரு 45 டேஸ்க்கு ஒரு வாட்டி டிவார்மிங் இல்லை அட்லீஸ்ட் ஒரு 2 மந்த்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தோமா அந்த வயிற்றுக்குள்ளே இருந்த இன்செக்ஷன் எல்லாம் வெளியில் போயிடுச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஆடு ஃப்ரீயாக இருக்கும். அதாவது இந்த பீர் மால்ட்டு போல கொடுக்குற தீவனத்தினால குடற்புழு தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க? அதிகமாக இருக்கும். அது மட்டும் நம்ம வெளியேற்றிட்டோமா ஆடு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும். சரிங்க. உங்களால் இப்போது கண்டிப்பாக நீங்கள் விற்பனை இதுவரையிலையும் செஞ்சுருப்பீங்க. உங்களுக்கு தேவையான தாயாடுகள் ஆல்ரெடி நீங்கள் எடுத்திருப்பீங்க. வருடத்திற்கு எத்தனை குட்டிகள் அதிகபட்சம் உங்களுக்கு வந்திருக்கு? எத்தனை குட்டிகள் வந்து இறப்பு ஆகிருக்கு? எத்தனை வந்து நீங்கள் சேல் பண்ணிருக்கிறீங்க? செலவு என்ன? செலவுன்னா நீங்கள் வெளியிலேருந்து தானியம் வாங்கியிருக்கலாம். இந்த பீர் மால்ட்டு மாதிரி சொன்னீங்க, பொட்டு சொன்னீங்க, புண்ணாக்கு சொன்னீங்க, அதுவும் ஒரு செலவு. அடுத்தது எத்தனை லேபர் வச்சுருக்கிறீங்க? ஸோ இதை பற்றி ஒரு வரவு செலவு சொல்லுங்களேன். ஏன்னா எந்த ஒரு தொழில் நம்ம செஞ்சாலும் ஒரு வருமானத்தை நோக்கி தான் நம்ம வந்து செய்கிறோம். வரவு செலவு பற்றி கேட்டிருந்தீங்க. அந்த வரவு செலவு பார்த்திங்கன்னா வந்து வீட்லேயே மேய்க்கிற ஆட்டுக்கும் நம்ம கொட்டில் முறையில் மேய்க்கிற ஆட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் மட்டும் கேட்டிருந்தீங்க. அது டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்லேயே மேய்க்கிற ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா 0 பட்ஜெட் இருக்கும். 0 பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா அதோட வெயிட் கெய்னிங் பார்த்திங்கன்னு வச்சுங்க ஒரு 6 மந்த் இல்லை 1 இயர் கழிச்சு விற்றா கூட ஒரு 12 to 15 கிலோ மட்டும்தான் வரும். அதே நம்ம இதில் பார்த்து விற்றிங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 கிலோ வரும். அந்த 15 கிலோ டிஃப்ரென்ஸ் வருதுங்களே, அந்த 15 கிலோ டிஃப்ரென்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5 கிலோ மட்டும் ஒரு 7 கிலோ அளவுக்கு தான் நம்ம எக்ஸ்பென்ஸ் அளவுக்கு நம்ம செலவு பண்ணுவோம். மீதி அந்த 7 கிலோ வந்து நமக்கு வந்து கெயினாக தான் கிடைக்கும். சரி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆடு வந்து ஒரு 6000 ஒரு 7000 வரைக்கும் தான் விற்பாங்க. நாட்டாடு பார்த்தீங்கன்னா நம்மளது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 14,000 வரைக்கும் இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸ் வருதுங்கள, அந்த டிஃப்ரென்ஸில் அடர்த்தி ஒன்று அதெல்லாம் போட்டு ஒரு 2000 போச்சுன்னா கூட நமக்கு மீதி வந்து கெயினாக தான் கிடைக்கும்.
சரிங்க. வருடத்திற்கு நீங்கள் எவ்வளோ தீவனம் வெளியிருந்து வாங்குறீங்க? வருடத்துக்கு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 13,000லேருந்து ஒரு 15,000 வரைக்கும் வாங்கணும். சரிங்க. வருட அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1,80,000லேருந்து ஒரு 2 லட்சம் வரைக்கும் ஃபீடுக்கு மட்டுமே வெளியிலேருந்து வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க லேபர்ஸ் யூரியா வாங்குறது, அந்த களை கொத்துறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1,70,000 கிட்ட செலவாயிடும். சரிங்க. அப்ராக்சிமேட்டாக மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 3,70,000லேருந்து இன்னும் அதிகபட்சம் இன்னும் கொஞ்சம் பார்த்து பண்ணோன்னா ஒரு அரௌண்ட் ஒரு 4 லட்சத்துக்கிட்ட மிக இல்லாமல் இருக்கும். செலவுகள் அவ்வளோ செலவு இருக்குது. வருடத்தில் உங்களால் எத்தனை குட்டிகளை நீங்கள் விற்பனை செய்ய முடியும்? அதாவது நம்ம யூடியூப்லேயே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எடுத்துருந்தோம். அப்போ வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 100 ஆடு நம்மக்கிட்ட இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 200 ஆடு இருக்குது. சரி. அது நம்ம வித்த ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு தாயாடே ஒரு 35 ஆடு கிட்ட விற்றுட்டோம். அதாவது பெட்டை தாயாடு. பெட்டை ஆடு. சரி. இன்னும் அந்த பெட்டை தாயாடு இருந்திருந்தால் இன்னும் நம்மக்கிட்ட இன்னும் ஒரு 100 ஆடு எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். சரி. அது வந்து நம்ம ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க வந்து கொஞ்சம் கேட்ட வேணுன்றதுனால ஃபோர்ஸ் பண்ணதுனால அதை நாங்கள் கொடுத்துட்டோம். இல்லைன்னா இன்னும் ஒரு 100 ஆடு நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ராவே இருந்திருக்கும். தாயாடாவே கொடுத்துட்டோம் நாங்கள். சரிங்க. அது மட்டும் இல்லை ஒரு 80 கடை குட்டிங்களை விற்றுருக்கோம். சரிங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு 7,500,000லேருந்து ஒரு 8 லட்சம் கொடுத்துருக்கோம். சரிங்க. சேல்ஸ் பண்ணவே இருக்கும். சரி. இப்போ இருக்கிற தாயாடு வந்து முன்னைய விட இப்போ கூடுதலாக தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது வருடத்தில் நீங்கள் எத்தனை குட்டிகளை விற்க முடியும்? அதுலேருந்து என்ன உங்களுக்கு வருமானம் வரும்? இப்போ எங்களுக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா 200 ஆடு இருக்குது. 150 ஆடு வந்து பெரிய ஆடுங்க இருக்குது. சரி. 50 குட்டிங்க இருக்கும். தாயாடு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 70 ஆடு இருக்கும். சரி. அந்த 70 ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தில் 2 குட்டின்றது 12 மாதம்ன்றது 14 மாதமும் ஆகிடும். 2 மாதம் ஏறக்குறைய வரும். அப்படின்னு பார்த்து நீங்கள் ஒரு குட்டின்னு எடுத்திங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா ஒரு 140 குட்டி கிட்ட கிடைக்கும். சரி. ஒரு வருஷத்துக்கு நமக்கு 140 குட்டி கிடைக்கும். நீங்கள் 140 கூட எடுக்கலனா கூட ஒரு 110 குட்டி எடுத்துட்டிங்கன்னா கூட மீதி வந்து 30 ஆடு வந்து குட்டி போடல, இல்லை வேறு ஏதாச்சும் லாஸ்ட்டில் இறந்துச்சு அது குட்டிங்க அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுனாலும் மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 110 குட்டியாவது வருஷத்தில் கிடைக்கும். சரிங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ப்ரீடிஸ்க்குன்னு கொடுக்கும்போது ஒரு 450லேருந்து 500 அப்படி கொடுப்போம். ப்ரெக்னன்சிக்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம். நல்ல ஆடு தரத்துக்கு ஏற்ற மாதிரி. சரிங்க. அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 12,000லேருந்து 14,000 வரைக்கும் போகும் ஒரு ஆடு. இது வரைக்கும் நம்ம கொடுத்தது 12,000 கம்மி கொடுத்தது கிடையாது. சரி. 12லேருந்து 14,000 வரைக்கும் போகும். அது கம்மியான ரேட்டு பார்த்தீங்கன்னா கூட ஒரு 10,000ன்னு வச்சிங்கன்னா கூட ஒரு 1,10,000 மாதம் ஒரு 10 குட்டி விற்கலாம். சரி. அதாவது 110 குட்டி விகிதாட்டு பார்த்தீங்கன்னா மாதம் 12 மாதத்துக்கு டிவைட் பண்ணிங்கன்னா கூட ஒரு 9 குட்டி அளவுக்கு வரும். 9ன்றது ஒரு 10 அப்ராக்சிமேட்டாக வச்சுட்டிங்கன்னா கூட சரி 1 லட்ச ரூபாய் அளவுக்கு விற்கலாம். ஒரு ஆட்டுக்கு செலவு இல்லை இந்த எக்ஸ்பென்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைக்கி ரேட்டுக்கு எங்களுக்கு வந்து 2,500 ரூபாயிலேருந்து 2,700 உள்ள அடக்கத்தில் வருது. அதாவது ஒரு வருடத்திற்கு ஒரு ஆட்டிற்கு வெளியிலிருந்து வாங்குற தீவன செலவு, நீங்கள் கொடுக்குற லேபரு, மருந்து இதெல்லாம் சேர்த்து 2,700 ரூபாய் உங்களுக்கு செலவுங்கிறீங்க. அடக்கம் வருது. அதாவது அது குட்டி போட்டதுலேருந்து நாங்கள் விற்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரிங்க அந்த தாயாட்டுக்கும் சேர்த்து சொல்கிறோம். ஒரு ஆடு இருக்குன்னா அந்த தாயாட்டோட இதையும் இந்த குட்டிக்கிட்டும் சேர்த்து தான் அந்த இது வருது. சரிங்க. இந்த செலவெல்லாம் போக மாதமாக வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக என்ன வரும்? ஏன்னா இதை விட சற்று குறையவும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒருவேளை அவங்க இன்னும் நல்ல தீவனம் போட்டு வளர்த்துருக்காங்க, இன்னும் வெயிட் கெயின் அதிகமாக இருக்குன்னா இன்னும் கூடுதலாகவும் இருக்குது. நீங்கள் வந்து செலவுகளை அதிகப்படுத்தி சொல்கிறீங்க, இதில் வர வருமானத்தை குறைச்சி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? மாத வருமானம்னு சொல்லிட்டு எவ்வளோ உங்களால் எடுக்க முடியுது? இப்போத்துக்கு பார்த்தீங்கன்னா மாத வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000, குறைஞ்சபட்சம் ஒரு 70,000 எடுக்கலாம். அதிகபட்சம் பார்க்குறதா 1,20,000 வரைக்கும். நல்லா ஃபார்மில் எந்த வித இறப்பும் இல்லை, குட்டிங்க எல்லாமே டபுளாக போட்டுது, அது எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அழகாக ஸ்மூத்தாக வளர்ந்ததுன்னா 1,20 வரைக்கும் எடுக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் லாபகரமாக தான் சொல்கிறீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பண்ணையை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. உங்களுடைய பெட்டை ஆடுகளோ அதாவது குட்டிகள் இல்லை கெடா குட்டிகளோ மாதத்திற்கு எத்தனை கிலோ எடை கூடுது? மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5லேருந்து 3 கிலோ வரைக்கும் வரும். சரிங்க. இந்த அளவுக்கு எடை கூடி உங்களுக்கு வருடத்தில் இவ்வளோ வருமானம் வருதுன்னு சொல்கிறீங்க. சரிங்களா? ஆமாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த கம்பு, மக்காச்சோளம் இல்லை கம்பெனி தீவனம் அதுபோல் தீவனங்கள் எதுவும் போடலை.
அது ஒரு வேளை போட்டால் லாபம் அந்த அளவுக்கு குறையுமோ? இல்லை, கன்ஃபார்மாக அதெல்லாம் போட்டால் இன்னும் ஒரு 2000 3000ன்றது இப்போ வந்து அந்த நம்ம கம்மியான அளவு சொன்னோம், 70,000 சொன்னோம் மாதத்துக்கு லாபம் வரும். சரி, அதெல்லாம் போட்டால் இன்னும் ஒரு 20,000 கொஞ்சம் கம்மியாச்சுன்னா 50,000. அது போட்டால் கூட நமக்கு லாபம் தான் வரும், நஷ்டம் வராதேண்டி 50,000 வரும். இன்னும் 20,000 நம்ம இன்கமிங்கில் கொஞ்சம் கம்மியாகும். சரிங்க. நீங்கள் ஆரம்பித்து ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க 3 வருடம் ஆச்சுன்னு சொல்லிட்டு, எந்த வருஷத்தில் நீங்கள் வந்து குட்டிகளை விற்பனை செய்ய ஆரம்பிச்சிங்க? நாங்கள் விற்பனை செய்ய ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருடம் முடிவில் தான் நீங்கள் வந்து விற்பனை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்க. ஆரம்பிக்கும் போது பரன் தான் போட்டு ஆட்டுப்பண்ணை ஆரம்பிச்சிருந்தீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மர ரீப்பர் போட்டு தான் ஆரம்பிச்சிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் போட்டுக்கிறீங்களே, இப்போ இருக்கிற சதுரடி எவ்வளோ மொத்தம் அளவு? இப்போ பார்த்தீங்கன்னா 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சுருக்கோம். 2400 சதுரடியில் வச்சுருக்கோம். சரிங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். சரிங்க. 25 ஆடுக்கு ஒன்றுக்கு வரும்போது 600 ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அது குட்டி போடணும், இன்னும் ஒரு 600 எக்ஸ்டெண்ட் பண்ணோம். அது அப்படியே குட்டி போட ஒரு 600 எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வந்துட்டோம். சரி, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வந்துட்டோம். சரிங்க. அதாவது கணிசமான எண்ணிக்கையில் தாயாடுகள் இருக்குது, குட்டிகள் நிறையா இருக்குது, கூடவே நிறைய கிடாக்கள் வச்சுருக்கீங்களே, ஏன் விற்பனை செய்யலைங்களா இல்லை விற்பனைக்காகவா என்னங்க? விற்பனைக்காக தான் வச்சுருக்கோம். இன்னும் அது வந்து கரெக்டாக அது இப்போ தான் பால் குடி மருந்து கொஞ்சம் 3 மாதம் தான் 4 மாதம் தான் ஆயிருக்கு. சரி. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10 மந்த்க்கு கிட்ஸாக தான் இருக்குது. சரி. எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேட்டிங்க்கு அதிகமாக கொடுப்போம். மேட்டிங்னு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 10 மாதத்துக்கு மேலேருந்து 12 மாதம் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் தரமான குட்டியாக இருக்கும். கண்டிப்பாக அது தரமான குட்டி கொடுத்தா தான் அவங்க போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவாங்க, நல்ல ஃபீட்பேக் சொல்லுவாங்க, நமக்கும் வந்து கெட்ட பேர் வராது. அதுக்காக தான் எனக்கு. சரிங்க. ஒருவேளை நண்பர்கள் தேவைப்படும் போது உங்களை தொடர்பு கொண்டா உங்கள்கிட்ட பெட்டை குட்டைகளும் வளர்ப்புக்கு கொடுப்பீங்களா? எப்படி? பெட்டை ஆடும் கொடுப்போம், கடை ஆடும் கொடுப்போம். ஆனால் பெட்டை ஆடு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 2021 ஏப்ரல் மாதம். சரி. இன்னும் ஒரு 4 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பெட்டை ஆடு கொடுப்போம். ஏன்னா நான் எங்கள் ஃபார்ம் வந்து இப்போ ஃபுல்லாகிடுச்சு. சரி. இதுக்கப்புறம் வர ஃபீமேல்ஸும் நாங்கள் தர தான் போகிறோம். இப்போதைக்கு மேல்ஸ் மட்டும்தான் தரும். ஒரு 3 மாதம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேல் மட்டும் தரும், கடை ஆடு மட்டும் தரும். அடுத்தது பரவலான கருத்து பார்த்தீங்கன்னா இந்த கொட்டில் முறையில் வளர்க்குறவங்க ப்ரீமியம் ப்ரைஸ், அதாவது விலை அதிகமாக விற்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து இது லாபகரமாக இருக்குது. அடுத்தது எல்லா நேரத்துலையும் அந்தளவுக்கு விலை அதிகமாக விற்க முடியலன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருதுங்களே, இது வந்து ஒரு யதார்த்தமான உண்மையாகவும் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு 2019க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ ஒரு போஸ்ட்டுன்னு போட்டால் அத்தனை பேர் கால் பண்ணுவாங்க, பண்ணை ஆரம்பிக்கிறவங்க, உடனே வந்து விற்பனை ஆச்சு. இப்போ கொஞ்சம் தேக்கமாக தானே இருக்குது. உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது இந்த ஏரியாவில்? தேக்கன்னு பொறுத்த வரைக்கும் எதுவுமே அந்த அளவுக்கு கிடையாது. சரி. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 40லேருந்து ஒரு 60 ஆடு இன்னைக்கு மட்டுமே என்கொயரி கேட்டிருக்காங்க. சரி. யாருக்கும் நான் கொடுக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குன்னு கேண்டி நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் எங்கே எல்லாத்தையும் கேட்டு பார்க்குறேன், யாருக்கிட்டே இல்லை. இப்போ 40 ஆடு கேட்டவங்களுக்கு ஒரு 5 ஆடாக 2 பேருக்கு கொஞ்சம் இப்போதைக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் இன்னைக்கு மட்டுமே. அந்த மாதிரி டிமாண்ட் அந்த அளவுக்கு இருக்குது, சப்ளை பண்ணுறதுக்கு இல்லைன்னு சொல்ல வரீங்க? சப்ளை பண்ணுறதுக்கு தான் இல்லை. அது யாருன்னா ஒரு ரூமர் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம். சரிங்க. அதே மாதிரி சேல்ஸ்லாம் கம்மி இல்லாமலாம் எதுவும் இல்லை. நான் சொல்கிற பட்ஜெட்டே உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லை. ஆமாங்க. நான் விற்கிறது பார்த்தீங்கன்னா 12லேருந்து 14,000க்கு விற்றா கூட நான் உங்களுக்கு விற்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 10,000 மட்டும் தான் போட்டுருக்கேன். சரி. 110 ஆடுன்றது வெறும் 10,000 ரேட்டு வச்சு தான் விகிதாரத்தை வச்சு தான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். 1,10,000ன்றது அந்த செலவுலாம் போய் 70 ரூபா நிற்குன்னு நான் சொன்னது ரொம்ப மினிமம் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கேன். சரி. நீங்கள் நாட்டாடு விற்கிற ப்ரைஸை தான் நான் சொல்லியிருக்கேன், ஹையஸ்ட் ப்ரைஸை வச்சு உங்களுக்கு சொல்லலை. அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா கொட்டில் முறையில் வளர்த்தாலும் தீவன செலவை குறைச்சி நம்ம அதை ஆரோக்கியமாக வளர்க்கும் போது லோக்கல் மார்க்கெட்டில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 350 ரூபான்னு கொடுத்தாலும் இது லாபகரமான தொழில் சொல்லிங்களா? நீங்கள் ரேட்டு கொடுத்தாவே இந்த ரேட்டுக்கு இந்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அது மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் வந்து டபுள் ஆகும். சாரி, உங்களோட இன்கம் வந்து டபுள் ஆகும். ஓகே. சேல்ஸு இன்கம் எல்லாமே ஓகே நீங்கள் சொல்கிறது. சரிங்க. இதில் தினசரி சவால்கள்னு சொல்லிட்டு என்னங்க இருக்குது? ஏன்னா இவ்வளோ பெரிய முதலீடு போட்டிருக்கோம், இவ்வளோ தாயாடுகள் இருக்குது. நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து நாளைக்கு என்ன பிரச்சனை வருமோ, அடுத்த நாள் என்ன பிரச்சனை வருமோ, அப்படி தானே ஒரு எண்ணம் வரும் இல்லையா புதிய பண்ணையாளர்களுக்கு? இதை பொறுத்த வரைக்கும் சவாலுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மட்டும் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஃபீடு கம்பல்சரி, நம்ம வாங்குகிற இடத்துல ஃபீடு இருக்குங்க, அது சேஞ்ச் பண்ணாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். சரி. ஏன்னா ஒரு ஃபீட்லேருந்து இன்னொரு ஃபீடு சேஞ்ச் ஆச்சுன்னா அதுக்கு லூஸ் மோஷன் ஆகும். அது உடம்பு அடாப்ட் பண்ணுறதுக்கு ஒரு 2 வீக்ஸ் ஆகிடும். ஓகே. அந்த ஃபீடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்ம கழனியில் போடுற ஃபீடும் நமக்கு வந்து அதுக்கு தேவையான சஃபிஷியன்ட் இருக்கான்னு 2த்தையும் பார்த்துக்கணும். 3வது வந்து ஆட்கள் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்கள் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஒரு நாள் வந்துட்டு ஒருத்தர் ஒரு நாள் வராமல் இருந்துட்டாருன்னா நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ எங்கள் இதுலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் இருக்கவங்க எல்லாமே ரிலேட்டிவ் தான் வச்சுருக்கோம். சரிங்க. எல்லாம் எங்கள் மாமா மச்சான் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு ஆட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா அன்றைக்கி காலையில் சாப்பிட்லன்னா அப்பயே ஃபோன் பண்ணிடுவாங்க. சரி. அவங்களால முடிஞ்ச வைத்தியத்தை அவங்க பார்ப்பாங்க. சப்போஸ் அது போட்டும் மதியம் சாப்பாடு எடுக்கலைன்னா அப்பயே டாக்டர் வர வச்சு அப்பயே பார்த்துருவோம். அது வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு எந்த வித நஷ்டமும் வராது. ஃபீடு நோய் மேலாண்மை மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வித நஷ்டம் வர்றதுக்கு வந்து காரணமே இல்லை. எல்லாத்தையுமே தவிர்த்தலாம். சரிங்க. இத்தனை எண்ணிக்கைக்கு 2 வேலையாட்கள்ங்கிறது அவசியங்களா? கன்ஃபார்மாக 2 பேர் தேவை. ஏன்னா காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 70 தாயாடு. ஏன்னா கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ சூப்பர் பேர் கோஎஃப்எஸ் 29 கொண்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் நான் நறுக்கணும். இந்த நறுக்கணத்தை திரும்ப இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை முறை நீங்கள் கட் பண்ணுறீங்க? எத்தனை முறை பசுந்தீவனம் வந்து ஆடுகளுக்கு கொடுக்குறீங்க? 2 முறை தருவோம். காலையில் ஒரு வாட்டி கொடுக்குறோம், நைட்டு ஒரு வாட்டி கொடுக்குறோம். ஒரு முறை கட் பண்ணிட்டு வரீங்க. ஆமாம். 2 முறை ஆடுகளுக்கு கொடுக்குறீங்க. ஒரு முறை தண்ணியில் நீங்கள் சொன்ன இந்த பீர் மால்ட்டு மற்ற பொட்டு புண்ணாக்கு இது போல் சேர்த்து கொடுக்குறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6 மணிக்கு எழுந்துட்டோங்க. ஒரு 6-6:30 மணிக்கு எழுந்தோடனே பில்லை வந்து நறுக்கி வச்சுருவாங்க. சரி. நறுக்கி வச்சுட்டு ஒரு 1/2 hour அந்த 1/2 hour கேப்பில் குட்டிங்கெலாம் வந்து நாங்கள் வந்து 5 பேட்சாக பிரித்து வச்சுருக்கோம் ஆடுங்களை. இந்த 70 தாயாடு வந்து 15 ஆடாக வந்து ஒரு 5 பேட்ச் பிரித்து வச்சுருக்கோம். அந்த 5 ஆடு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் குட்டி போட்டுச்சுன்னா குட்டி போட்ட முடிஞ்சு ஒரு 1.5 மாதம் 2 மாதம் கழிச்சு கடா வர விட்டுருவோம். இப்போ ஒரு ஆடை மீட்டிங் வருதான்ற மாதிரி நாங்கள் பார்க்க மாட்டோம் எங்கள் ஃபார்மை பொறுத்த வரைக்கும். சரிங்க. அந்த ஆட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மாதம் 2 மாதம் வரைக்கும் கடாவை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி விட்டு வச்சுருக்கோம். திருப்பி முடிஞ்சிச்சுன்னா அடுத்த பேட்சுக்கு நாங்கள் மாற்றிடுவோம். அதுமாதிரி நாங்கள் வந்து சைக்கிள் ஒரு 5 மாதம் சர்க்கிள் வரும்போது பார்த்திங்கன்னா எல்லா ஆடும் அட் அ டைம் குட்டி போடாது. அந்த 15 ஆடாக தான் ஒன்றை போல குட்டி போடும். 15ன்றது அதில் 13 ஆடு கன்ஃபார்மாக குட்டி போடுறோம். 2 ஆடு கொஞ்சம் ஏற குறைய குட்டி போடும். சரிங்க. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா இவங்க காலையில் எழுந்தோன்னா அந்த 15 ஆடுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 20 குட்டி 25 குட்டி கிடைக்கும். அதுக்கு மட்டும் ஃபீடு காலையில் வந்து பால் குடிக்காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபீடில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து ஃபீடை மட்டும் போட்டுருவாங்க. பசுந்தீவனத்தை போட்டுருவாங்க. சரிங்க. போட்டுட்டு பில்லு அறுக்க போயிடுவாங்க. வெயில் வந்து கொஞ்சம் இப்போ பனி உணர்ந்ததுக்கப்புறம் பில்லு அறுக்க போயிடுவாங்க. பில்லு அறுத்து வந்து போகிறதுக்கு ஒரு 11 மணி ஆகிடும். சரி. முடிச்ச உடனே அப்படியே திருப்பி அந்த ஃபீடு சாப்பிட்ட ஃபீடெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி நாங்கள் மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுவோம். சரிங்க. அடுத்தது இந்த பண்ணையில் நமக்கு அசட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்டும் நம்மளுடைய தாயாடும் தான். தாயாட்டிலேருந்து நமக்கு வந்து குட்டிகள் எடுக்கிறோம், விற்கிறோம், அதுலேருந்து தான் நமக்கு வருமானம் வருது. இந்த ஷெட்டு வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா டிப்ரிஷியேஷன் தான். அப்படி பார்க்கும்போது இந்த ஷெட்டோட முதலீடை நீங்கள் எடுத்துட்டிங்களா? ஏன்னா 3 வருடம் ஆயிடுச்சு இல்லையா? எடுத்துட்டிங்களா? எவ்வளோ எடுத்துருக்கீங்க? இன்னும் எவ்வளோ எடுக்கணும் ஒரு வேலை எடுக்கலன்னா? இந்த ஷெட்டோட இந்த மேல் கூரை சைடு அளவுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சத்துக்கு ஃபஸ்ட்டே ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து இதை ஸ்டார்ட் பண்ணும்போது அதை நாங்கள் போட்டுட்டோம். சரி. இந்த ஃப்ளோரிங்லாம் போட்டது ஒரு 7 lakhs கிட்ட ஆயிடுச்சு. சரிங்க. மொத்த உள்ள அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 18 லட்சத்துக்கிட்ட ஆயிடுச்சு. சரிங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் விற்றது பார்த்தீங்கன்னா ஒரு 8 லட்சத்துக்கிட்ட விற்றுருக்கோம். இன்னொரு 10 லட்சத்துக்கு நமக்கு வந்து நம்ம போட்ட பைசா எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ நம்மகிட்ட ஒரு 200 ஆடு இருக்குன்னா ஒரு ஆடு ஒரு 10,000 மேனின்னு பார்த்தா கூட ஒரு 20 லட்ச ரூபாய் அசெட் நம்மகிட்ட இருக்குது. இருந்தாலும் நீங்கள் தாயாடுகளுக்கு ஏற்கனவே ஒரு முதலீடுன்னு ஒன்று பண்ணிருப்பீங்க இல்லையா? 25 தாயாடு, அதையும் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் இதை வந்து நம்ம கணக்கில் பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. அந்த ஷெட்டோட கணக்கு அந்த 25 ஆடு வாங்கியிருந்தோம்ல. ஓ, அப்படி சொல்றீங்களா? ஆமாம். அதை நாங்கள் வாங்கும்போது 1.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் ஃபஸ்ட்டு. சரிங்க. நாங்கள் வாங்கும்போது 330 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி. சரிங்க. அதையும் எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த 18 லட்ச ரூபா சொல்கிறோம். அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தா 70 தாயாடுகளை வச்சு நம்ம செலவு எல்லாம் போக நமக்கு சொந்த இடம் இருந்ததுன்னா மாதம் ஒரு 70,000 குறைஞ்சது எடுக்க முடியும்னு சொல்லி. குறைஞ்சபட்சம் 70 எடுக்கலாம். நீங்கள் இன்னும் நல்லா ஃபார்மை நல்லா ரன் பண்ணி சொந்த ஆள் வச்சு நடத்துனீங்கன்னா 1 லட்சம்ன்றது சிம்பிளாக எடுத்துடலாம். ஒரு வேலை இன்னும் சற்று விலை கூடுதலாக விற்றா இன்னும் நமக்கு வருமானம் கூட தான் செய்யும். நம்ம வந்து கூடுதலாக விற்கிறோம். ஆனால் நம்ம சொல்கிற ரேட் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டை தான் சொல்லியிருக்கோம். 70ன்றது நம்ம விற்கிற ரேட் அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ரூபாய் கம்மி இல்லாமல் வரும். சரிங்க மிஸ்டர் கமலக்கண்ணன். அதாவது 1.5 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயத்த சொன்னீங்க. அந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கீழே கொடுப்போம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.